அந்த 4 போனும் உங்கள்தா? எஸ். இப்போ அந்த 4 காஸ்ட்லி போனும் ஒண்ணுதான், என்னோட சாதாரணமான போனும் ஒண்ணுதான். எதுலயுமே சர்வீஸ் இல்ல, எதுலயுமே யார்கிட்டயும் பேச முடியாது. உங்க மெர்சிடிஸ் பென்ஸும் ஒண்ணுதான், என்னுடைய மோஃபாவும் ஒண்ணுதான். எதுலயுமே இங்க இருந்து எங்கேயுமே போக முடியாது. ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்னு அடிச்சுக்கிட்டீங்களே, இன்னைக்கு பெரிய பெரிய பணக்காரங்களாம் கூட நடு தெருல தானே நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ தண்ணி வந்த உடனே எவ்வளோ காசு வச்சிருக்கீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 1 ரூபாய் சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் என்னால அலைஞ்சிங்க. ஏழை பணக்காரன் ஜாதி மதம் பேதம் ஹை கிளாஸ் மிடில் கிளாஸ் லோ கிளாஸ் படிச்சவன் படிக்காதவன் காசு வச்சிருக்கிறவன் கடங்காரன் கார்பரேட்காரன் கரிகடக்காரன் அரசியல்வாதி சினிமாக்காரன் குடிசையில இருக்கிறவன் பங்களால இருக்கிறவன் நல்லவன் கெட்டவன் எல்லாரும் சமந்தான்னு ப்ரூவ் பண்ண இந்த மாதிரி ஒரு மழை